Assalamu alaikum and welcome to my pets YouTube channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அன்னைக்கு இந்த ஃபின்ச் வந்து முட்டை ஓட்டுச்சு. இன்ன வரைக்கும் அது ஹேட்ச் ஆகலை. அநேகமாக அது ஃபஸ்ட்டு கிடச்சுங்கிறதுனால முட்டையாக போச்சு கூட இருக்குது, எனக்கு தெரியல. ஆனால் இது இந்த அடகாத்த மாதிரி எனக்கு தெரியலை. முட்டையை போட்டும் நைட்டு மட்டும் பானையை ஆக்சஸ் பண்ணாங்க. இப்போ திரும்பவும் குச்சி அடிக்கிட்டு இருக்காங்க. முட்டையை பார்த்தேன், உள்ளுக்கு ஒதுங்கி போய் கிடக்கு. தெரியல, பார்ப்போம், 2 நாள் பார்ப்போம். அப்புறம் இந்த தலைவர் என்னன்னா, முந்தா நாள் ஒரு சம்பவம் பண்ணிட்டாப்புல. அந்த கீழே டைல்ஸ் வச்சுருக்காங்கல்ல, அது கீழே ஒரு ஓட்டையை போட்டு கீழே போயிட்டாப்புல. ஃபின்ச்சோட கேஜுக்குள்ளே போயிட்டாப்புல. திரும்ப பிடிச்சி மேலே போட்டிருக்கு. இந்த பேர் பார்த்திங்கன்னா, எனக்கு மேல் ஃபீமேல் மாதிரி தெரியலை, ரெண்டுமே மேல் மாதிரி தெரியுது. இது வரைக்கும் எந்த முன்னேற்றமும் இல்லை. கேஜை ஒரு இடத்துல சேஃபாக செட் பண்ணணும். அந்த சைடு ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து செட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த கேஜில் இருக்க பட்ஜீஸ் இதுங்க மேட் ஆகிருக்கு. மேட் ஆனதை பார்த்தேன். இப்போ அங்கே முட்டை இருக்கான்னு பார்க்கலாம். எந்த பானையில் வச்சுருக்குன்னு தெரியலை. அதில் 2 பானையும் செக் பண்ணுவோம். எந்த பானையில் போட்டுருவாங்கன்னு பார்க்கலாம். கைஸ் பார்க்கலாம். கைஸ் 3 எக் வச்சுருக்காங்க. பார்க்கலாம் சிக்கு ஹேட்ச் ஆகுதான்ட்டு. அப்புறம் நம்ம ஆட்கள் இவங்க எப்போவுமே என்ஜாய் பண்ணுற கோஷ்டிகள். ஜாலியாக சுற்றுவாங்க, எனி டைம் என்ஜாய்மெண்ட்டாக இருப்பாங்க. இவங்களையும் அங்கே போய் செட் பண்ணணும், தனியாக செட் பண்ணணும். ஆட்கள் ஆக்சஸ் பண்ணாத இடமா போய் செட் பண்ணணும். நான் வச்சுருக்க இடம் வந்து ஆட்கள் வந்து போவாங்க. அதனால என்னமோ தெரியல, இது ப்ரீட் ஆகலைன்னு இதுங்களும் பயந்துக்கிட்டே கிடக்கு. பார்க்கலாம் தனியாக. இப்போ இது ஃபின்ச்சும் எக் ஹேட்ச் பண்ணலைன்னா 2 நாள் செக் பண்ணிவிட்டு இதுக்கு 2க்கும் தனியாக கேஜ் ரெடி பண்ணி மொத்தம் அந்த 4 செட்டையும் அங்கே வச்சுட்டு இந்த கேஜ் இந்த செட்டு வந்து ப்ரீட் ஆனதுக்கப்புறம் எக் ஹேட்சாக தான் செக் பண்ணதுக்கப்புறம் இதை அங்கே மாற்றணும். வாங்க ஃபிஷ் பார்க்கலாம். ஃபிஷ் பார்த்திங்கன்னா, இது ஃபீமேல் வாங்கிட்டு வந்தேன். தெரியுதான்னு பாருங்கள். ஆனால் கடுமையாக அடிக்குது. பெரிய ஃபீமேல் நினைக்கிறேன். இதோட மேட் ஆச்சு, ஆனால் எக்கு போடல. நிறைய தடவை மேட் ஆனதோ என்னமோ தெரியல. 2-3 தடவை உடனே போட்டாங்க, என்னமோ தெரியல. எக்கு வைக்கல. மேல் பாருங்கள் எப்படி அடி வைக்கிறது. எல்லாம் அந்த ஃபஸ்ட்டு காமிச்ச ஃபீமேல் நம்ம தான். இப்போ திரும்ப 2 ரெடி பண்ணி திரும்ப ப்ரீட் பண்ணணும். ப்ரீட் பண்ணிட்டு உங்களுக்கு அதை எப்படி ப்ரீட் பண்ணுறதுங்கிறத நான் போடுறேன். தேங்க்யூ காய்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.